Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ரொம்பவே டிஃபரண்டான மேகி வச்சு ஒரு வெஜ் ஆம்லெட் தான் फ्रेंड्स பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரெண்டு மேகியை உடைச்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி மேகி நல்லா வெந்து வரட்டும். பாருங்க மேகி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்க்கறதுனால நம்ம ஆம்லேட்டுக்கு நல்ல ஒரு பைண்டிங் கிடைக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால நம்ம ஆம்லேட்டுக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் சேர்க்கறதுனால நம்ம ஆம்லேட் நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். இப்போ ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க நல்லா கலந்து விட்டாச்சு. மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கோஸ் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். 2 பேக்கெட் மேகி மசாலா எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மேகியை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க பேட்டரை சேர்த்துக்கலாம். இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மூடி வச்சு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வெந்து வரட்டும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ 2 சைடும் நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான மேகி வெஜ் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ரெசிபியை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இல்லை ஸ்நாக்ஸாகவும் கூட சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.